கிட்ஸ், நாளைக்கு நம்ம ஃபார்முக்கு போறோம். Don't forget to get signed, குட்டீஸ். ஐயோ, மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். கூல் டவுன் அபி, நல்ல தேடு. நீ வரலன்னா நானும் போல அபி. யாருக்காவது பேபி அனிமல்ஸ் ஃபீட் பண்ணணுமா? நல்ல குட்டி லிட்டில் லேம்ப். டிஸ்கஸ்டிங். நானும் ரைட் பண்ணுவா. நம்ம சிக்கன் ஃபார்ம் போலாம். சூப்பர் ப்ளஷியா இருக்கு ரோசி. உனக்கு வேணுமா? குட்டீஸ், சே தேங்க் யூ டு ஆல் தி ஃபார்மர்ஸ். விளையாடலாம் பாப்பா. கிட்ஸ், நாளைக்கு நம்ம ஃபார்முக்கு போறோம். ஃபார்மா? மிஸ், நாங்க ஏற்கனவே ஃபார்ம் போயிருக்கோம். அங்க நிறைய அனிமல்ஸ் பார்க்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும். ஓகே குட்டீஸ், பிஃபோர் தட் எல்லாரும் இந்த பர்மிஷன் ஃபார்ம்ல உங்க பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து சைன் வாங்கிட்டு வாங்க. ஜானி, இந்த ஃபார்ம் எல்லார்கிட்டயும் கொடுக்கறியா? ஷூர் மிஸ். மீரா, மேசி, லின்சி, don't forget to get signed, குட்டீஸ். அம்மா, அபி குட்டி இன்னைக்கு ஹாப்பியா இருக்க போல. நாளைக்கு நாங்க ஃபார்முக்கு போறோம். வாவ், அப்படியா? அம்மா, இந்த ஃபார்ம்ல மிஸ் சைன் பண்ண சொன்னாங்க. பண்ணிடலாமே. நீ முதல்ல போய் சாப்பிடு அபி. yummy, my favorite food. இத வரேன் செல்லோ. அம்மா சைன் பண்ணிட்டீங்களா? வெயிட் பண்ண அபி, நான் சைன் பண்றேன். குட் மார்னிங் அப்பா. குட் மார்னிங் அபி. இன்னைக்கு ஃபார்முக்கு போறியா? ஆமா அப்பா. அபி, டைம் ஆயிடுச்சு, சாப்பிட்டு கிளம்பு. சரிம்மா. பாய் அம்மா. பாய் அப்பா. பாய் அபி, என்ஜாய் த டே. ஹாய் ரோசி. ஹாய் அபி, நீ சைன் வாங்கிட்டியா? ஆமா, பேக்ல இருக்கு. ஐயோ, மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். கூல் டவுன் அபி, நல்ல தேடு. என்ன அபி, ஃபார்ம் கொண்டு வரலையா? அபி, ஏன் கொண்டு வரல? பாபி, இது என்ன ஃபார்ம்? அபி சைன் பண்ணிட்டு போனோம் சொன்னா, நான் மறந்துட்டேனே. என்ன பண்றது இப்போ? சரி, நான் ஸ்கூலுக்கு போய் கொடுக்குறேன். குட் மார்னிங் சில்ட்ரன். குட் மார்னிங் மிஸ். எல்லாரும் ரெடியா? நமக்கு ஃபார்முக்கு போலாமா? பிஃபோர் தட், கேன் யூ கிவ் யுவர் ஸ்லிப்? மிஸ், என்னாச்சு அபி? ஆக்சுவலா நான் மறந்துட்டேன் மிஸ். நீ லைப்ரரி மிஸ் கூட இருக்கிறியா அபி? என்னால வர முடியாதா மிஸ்? சாரி டியர். பாவம் அபி, இங்க தனியா இருக்க போறா. நீ வரலன்னா நானும் போல அபி. அபி, அங்க பாரு, உங்க அம்மா வராங்க. எக்ஸ்கியூஸ் மீ மேடம். நான் அபியோட மதர். ஆக்சுவலா அவ ஸ்லிப்பை மிஸ் பண்ணிட்டா. You're on time. Thank you அம்மா. Bye அபி. Bye bye kids. Enjoy the day. Kids, நம்ம ஃபார்முக்கு வந்துட்டோம். Remember, எல்லாரும் சேர்ந்தே இருக்கணும். வாங்க வாங்க, வெல்கம் டு தி ஃபார்ம். குட்டீஸ், உங்களுக்கு நிறைய எக்ஸைட்டிங் ஆக்டிவிட்டீஸ் இருக்கு. யாருக்காவது பேபி அனிமல்ஸ் ஃபீட் பண்ணணுமா? ரோசி வா, நம்ம ப்ளே ஃபீட் பண்ணலாம். அபி, அது கிடைக்குமா? அது குட்டி குழந்தை ரோசி. அக்கா, என்கிட்ட கொடுங்க, நான் ஃபீட் பண்றேன். ஓகே டியர். நல்ல குட்டி லிட்டில் லேம்ப். ஐயோ, எல்லாம் ஏன் பின்னாடி வருது? என்ன அபி, நீ ஃபீடிங் பாட்டில் வச்சிருக்க? Anyone else want to feed the baby animals? Me. Okay, take your time. வாங்க குட்டீஸ், நம்ம நெக்ஸ்ட் செக்ஷன் போலாம். What's the name of this animal, குட்டீஸ்? I know.
cow. Means நான் daily cow milk கொடுப்பேன். Good job, Abhi. That's why we are strong and healthy. Okay, குட்டீஸ், நம்ம next animals கிட்ட போலாம். Oink, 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 oink. Oink, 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 oink. Stay away from pigs, children. Oink, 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 oink. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Stay away, Johnny. Disgusting. That's funny, Johnny. உனக்கு வேணுமா அபி? Just a mud, kids. Kids, நம்ம next section போலாம். Yay, Halls! Come on, Halls. Come on, Halls. Hi, cutie. அபி அங்க பாரு, அதுக்கு அதோட அம்மா வருது. Be careful. Hi guys, are you enjoying the farm? Oh, hi there. What a nice horse. நான் ride பண்ணவா? Okay, come on Johnny. Okay kids, நம்ம chicken farm போலாம். Guys, உங்களுக்கு farm பிடிச்சிருக்கா? அப்படி பாத்தியா எவ்வளோ எக் இருக்கு? எங்க பாட்டி வீட்ல நிறைய சிக்கன் இருக்கு. Good job, Marshmallow. ஏன் இந்த டாக் கோழி எல்லாம் வருது? இது எங்களோட farm dog. இது farm animals protect பண்ணும். ஹாய், baby chicks இருக்கு. உங்களுக்கு chicks பெட் பண்ணணுமா? Yes, yes, me. Come on, cuties, please hold it. Super plushy இருக்கு ரோசி. உனக்கு வேணுமா? I have a cutie. La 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 la. வாங்க kids, நம்ம next section போலாம். Kids, நம்ம எப்படி farming பண்ணது பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல சீட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணணும். அடுத்து தண்ணி, உரம் எல்லாம் போட்டு வளர்க்கணும். அப்படி நமக்கு நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் கிடைக்கும். எல்லா வெஜிடபிள்ஸும் நீங்க சாப்பிடுவீங்களா? கொஞ்சம் நாங்க மார்க்கெட்ல செல் பண்ணுவோம், மீதியா நம்ம அனிமல்ஸ்க்கு ஃபீட் பண்ணுவோம். You are great. மா மா மா. ஐயோ, இந்த கண்ணுக்குட்டிக்கு என்னாச்சு? ஓ நோ, நான் பார்க்கறேன். டிக் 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 டிக். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஃபார்மர் பாபி? கண்ணுக்குட்டிக்கு அடிபட்டுச்சு. ஸோ நான் மெடிசன் போட்டுட்டு இருக்கேன். பாவம் அபி, அதுக்கு எவ்வளோ வலிக்கும். சரி ஆயிடுச்சு. இப்போ விளையாட போலாமா? Children, do you enjoy the farm today? Yes! Kutis, say thank you to all the farmers. Thank you so much. You're welcome, Kutis. This is question time. Who takes care of all the animals in the farm? Farmer. Farmers என்ன சாப்பிடும்? புல்லு சாப்பிடும், வெஜிடபிள்ஸ் சாப்பிடும். இந்த ஃபுட் எங்கேருந்து கிடைக்கும்? Farmers grow பண்ணுவாங்க. Good job, children. Bye bye, guys. Thank you for watching and please subscribe for more videos.